பானக்க நம்ம ஒன்று வந்து ஸ்விம்மிங் பூல் எப்படி கட்டணும்னு நம்ம இப்போ வந்து எப்படி ஸ்விம்மிங் பூல் கட்டுறது போகிறதா நாம் இப்போ பார்க்க போகிறோம். ஓகே நம்ம ஓகே நீ எதுவும் சொல்லக்கூடாச்சா? இப்போ வாங்க நம்ம ஸ்விம்மிங் பூல் வந்து எப்படி நம்ம நெக்ஸ்ட் நம்ம இப்போ வந்து எப்படி ஸ்விம்மிங் பூல் கட்டுறதுன்னு நம்ம செகண்ட் பார்ட் தான் பார்க்க போகிறோம். ஓகே என்ன மேட்டர் தான் நடக்கணும். சரி ஓகே வாங்க இது பண்ணுங்க. உங்களுக்கு எவ்வளோ ஹைட்டுக்கு வேணும் அவ்வளோ ஹைட்டுக்கு போட்டுக்கோங்க. இங்கே கொஞ்சம் சத்தம் இருந்தால் சாரி, நாங்கள் வெளியில் இருக்கிறோம், அதனால தான் உங்களுக்கு முன்னாடி ஏதாச்சும் சவுண்ட் வச்சுன்னா சாரி. இங்கே உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் இந்த இதை உங்களோட வேர்ல்டில் ட்ரை பண்ணி உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் போட்டுங்க, பிடிக்கலன்னா ஓகே கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், பரவாயில்ல. உங்களுக்கு இது பண்ணி ஒர்க் அவுட் ஆகி சூப்பராக ஜாலியாக இருந்துச்சுன்னா ஈஸியாக இருந்ததுன்னா கீழே லைக் பண்ணுங்கள். இப்போ ஒரு வேளை உங்களுக்கு இல்லை எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குதுன்னா ஓகே ஓகே கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இங்கே பண்ணிட்டுக்கு எத்தனை நாள் அந்த கூட ஓகே. ஆனால் ப்ளீஸ் தயவு செஞ்சு நீங்கள் நீட்டிடாதீங்க பண்ணுங்க, ஏன்னா நம்ம பண்ணி முடிச்சுட்டோம். ஓகேவா? எனக்கு வந்து அடுத்து பார்த்து வரும் தோணுது. இது எங்கள் அக்கா பொண்ணு, அதனால் எனக்கு அவ்வளவு சீக்கிரமாக வராது. ஓகேவா? இது பண்ணிட்டேன் இப்படிதான் அடுத்து பார்த்ததான் பார்க்கணும். முடிஞ்சுங்கண்ணா இங்கே நான் அடுத்து பார்த்துப்பேன். வேறு என்ன பண்ணணும்? ஓகே நான் இது ஒன்று வீடியோ முடிச்சலாம் நான் பார்க்குறேன். ஏன்னா இது ரொம்ப லேட்டாகிறது, உடம்பு கொஞ்சம் லேட்டாகும். அதனால உங்களை நான் அப்புறமா தான் இன்னொரு வீடியோ பார்ட் 3ல் உங்களை பார்க்குறேன். பை பாய்.